சான்ஸே இல்லை. சூப்பர் சூப்பர். அல்லது கொஞ்சம் கூட அசரவே இல்லை. ஹேண்டில் பார் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்டிஃபாக இருக்குது, எந்த ஒரு ஷேக்கும் இல்லை. ஃபோர்க்கெல்லாம் வந்து வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த காரன் கொஞ்சம் ஒதுங்கினா பரவாயில்ல, ரைட்டு லெஃப்ட்டுன்னு ஏறிக்கிட்டே இருக்கிறான். எனக்கு ஏறுறதுக்கும் பயமாக இருக்குது. வாவ் வேறு லெவலு. Hey guys, welcome back to our channel RX Design Maker. வணக்கம் மக்களே, நான் உங்கள் சதீஷ். என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்துட்டு வண்டி வந்து ஃபுல்லாக ரீஸ்டோரேஷன் பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து ஃபோன் பண்ணார். ஆக்சுவலாக அவர் வந்து என்னோடய கடையில் தான் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்பேர்ஸ் வாங்கியிருந்தார், ஓய் ஸ்பேர்ஸு. அதை வாங்கிட்டு அவர் வந்து வண்டியை வந்து ரீஸ்டோரேஷன் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு வந்துட்டு எனக்கு கால் பண்ணி சொன்னார். அந்த வண்டியை போய் நான் பார்த்துட்டு அவர் வந்து எப்படி வண்டியை ரெடி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் காட்டுறேன். வண்டி அநேகமாக வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர் வந்து கலர்ஃபுல்லாக பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து சொன்னார். ஏற்கனவே நான் செஞ்ச ஒரு டிசைன் தான் அவர் அதே மாதிரி வந்து செஞ்சுருக்கிறாரு. சரி, நம்ம நேரில் போய் பார்ப்போம் வண்டி எப்படி அவர் வந்து ரீஸ்டோரேஷன் பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வரும். ஆக்சுவலாக இந்த சப்ஸ்கிரைபர் பார்த்திங்கன்னா என்கிட்ட தான் வந்து வண்டியை ரீஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்தது. நான் நிறைய ஆர்டர் எடுத்ததுனால ரீஸ்டோரேஷனுக்கு அவரோட வண்டியை வந்து என்னால் செஞ்சு தர முடியாமல் போயிடுச்சு. அதனால் அவரே வந்துட்டு ரீஸ்டோரேஷன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் ரீஸ்டோரேஷன் பண்ணிட்டார். பார்ப்போம், நேரில் போய் பார்க்கலாம் எந்த அளவுக்கு ரீஸ்டோரேஷன் பண்ணியிருக்காருன்ட்டு. ஐ திங்க் நல்லா பண்ணியிருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக பல்சர் வந்து டிஸ்க் பிரேக் வச்சுருக்கேன், ஆல்ட்ரேஷன்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து நேரில் பாருங்கண்ணா, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. நேரில் போய் பார்க்கலாம் எந்த அளவுக்கு அவர் பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு. இந்த வண்டியை வந்து அவர் ஜப்பான் மாடல் வந்து ரொம்ப நாளாக தொலைவிட்டு இருந்திருக்கிறாரு. ஜப்பான் மாடல் நினச்சவனே எடுத்து அதை தான் வந்து ரீஸ்டோரேஷன் பண்ணியிருக்கிறாரு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம நேராக அங்கே போயிட்டு அவர் எந்த அளவுக்கு வண்டியை ரெடி பண்ணியிருக்கான்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு வந்துட்டு வீடியோவில் காட்டுறேன். A few minutes later. காய்ஸ், இப்போ வந்துட்டு நான் சேலம் பெங்களூர் பைபாஸில் இருக்கேன். பெங்களூர் பைபாஸில் ரேடிசன் அப்படின்ட்டு ஒரு ஹோட்டல் இருக்குது. அந்த ரேடிசன் ஹோட்டல்கிட்ட என்னோடய சப்ஸ்கிரைபர் வெயிட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆக்சுவலாக நியர்பை ஸ்கோடா ஷோரூம், மஹேந்திரா ஷோரூம் கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொன்னார். எங்கே இருக்காருன்னு தெரியல, கண்டுபிடிப்போம். அந்த ரோட்லேயும் இருக்கிறேன்னு சொன்னாங்க. ரேடிசனும் வந்துடுச்சு. ஓ கைஸ், இன்றைக்கி வந்து 18ஆம் தேதி புதன்கிழமை. இப்போ வந்து 11 மணி ஆகுது. தான் இங்கே தான் வெயிட் பண்ணுறாங்க. ஹாய் ப்ரோ. ஹாய், வணக்கம். வண்டி சூப்பராக ரெடி பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம வண்டி அதனால பார்க் பண்ணிவிடுவோம். வண்டி அங்கே பார்க் பண்ணிடலாம்ல? ஓகே, நம்ம வண்டியை ஒரு நெவலான ஒரு இடத்துல பார்க் பண்ணிவிட்டு அந்த வண்டியை போய் நம்ம இப்போது ஓட்டி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. சூப்பர் ப்ரோ, வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஆக்சுவலாக இதே டிசைன் வந்து நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருந்தேன். பார்த்தீங்களா வீடியோவில்? ஓகே. நீங்கள்? அவரோட ஃப்ரெண்ட் சதீஷ். ஓகே, கோகுல். ஒரு ஃபியூ செகண்ட் ஓட்டி பார்த்துட்டு வரேன். ஓகே, சூப்பர். வாவ், ஸ்டோக் சூப்பராக இருக்கு ப்ரோ. என்ன ஹாரன் இது? ஜெர்மன், மேட் இன் ஜெர்மன். சூப்பராக இருக்குது பாருங்கள், ஹாரனு வேறு லெவலில் இருக்குது ப்ரோ. என்ன இது ஹேண்டில் பார் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கீங்க? ஓகே, RD 350 ஹேண்டில் பார் எடுத்து நடுவில் ஸ்டிக் வச்சு ரெடி பண்ணியிருக்கீங்க. தனியாக இதுக்குன்னே செலவு பண்ணியிருக்கீங்க நல்லா.
வேறு லெவல் பண்ணியிருக்கீங்க. இது என்ன டிஸ்க்கு ஆக்சுவல்? கம்ப்ளீட்டாக பல்சர் இது மாற்றிருக்கீங்க. சூப்பர் சூப்பர். ஓகே ப்ரோ, ஒரு ரவுண்ட் போயிட்டு வரேன். சான்ஸே இல்லை, பிரேக்லாம் வேறு லெவலில் இருக்குது. எப்பயுமே இந்த ரோடு கிராஸ் பண்ணுறப்ப மட்டும் நம்ம கொஞ்சம் சேஃபாக பார்த்து ரோடை கிராஸ் பண்ணுறது பெட்ரு. நின்று பொறுமையாகவே கிராஸ் பண்ணலாம், ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை. வா, வேற லெவலு சவுண்டு கேட்குறீங்கள எப்படி இருக்கு? பா பா, அல்லது அல்லது சான்ஸே இல்லை, சான்ஸே இல்லை. சூப்பர் சூப்பர். 70ல இருக்கேன் இப்போ நான். இந்த ஃபாஸ்ட்டுக்கெல்லாம் இந்த ஹாரன் தான் சூப்பராக இருக்கு. கொஞ்சம் கூட அசரவே இல்லை. ஹேண்டில் பார் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்டிஃபாக இருக்கு, எந்த ஒரு ஷேக்கும் இல்லை. ஃபோர்க்கெல்லாம் வந்து வேற லெவலில் இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த காருக்காரன் கொஞ்சம் ஒதுங்கினா பரவாயில்ல, ரைட்டு லெஃப்டின்னு ஏறிக்கிட்டே இருக்கலாம். எனக்கு ஏறுறதுக்கும் பயமாக இருக்கு. வாவ் வாவ், வேற லெவலு வேற லெவலு பா. இன்ஜின் வேற லெவல், வேற லெவலில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இன்ஜினா சூப்பராக இருக்கு. இந்த மியூசிக்கல் சவுண்டு வச்சே வண்டி எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக வந்து வண்டியை வந்து ஃபுல்லாகவே அவர் பெயிண்ட் பண்ணியிருக்காரு. இன்ஜின் ஒர்க் மட்டும் செய்யலை, பட் ஆனால் நான் பிஸ்டன் வந்து மாற்றிருக்கேன் அப்படின்ட்டு என்கிட்ட சொன்னார். ஹாரன்லாம் பார்த்தீங்கன்னா ஜெர்மன் ஹாரன் செட் பண்ணியிருக்கிறாரு. பாருங்கள், இந்த சவுண்டுக்கே வந்து அவங்க எப்படி வந்து எல்லோரும் பார்க்குறாங்க அப்படின்னு தெரியும் உங்களுக்கு. இந்த சவுண்டுக்குன்னு எல்லாரும் நவுந்துக்கிறாங்க. கோகுல் ப்ரோ வேற லெவலில் வண்டியை வேலை செஞ்சிருக்கிறாரு. ஆனால் ஒரிஜினல் ஸ்பேர்ஸ் இஸ் குட் ஐ திங்க். ப்ரோ கிட்ட போய் சொல்லணும், எந்த மெக்கானிக் வேலை செஞ்சாலும் தெரியல, வேறு லெவலில் செஞ்சுருக்காரு. ஆக்சுவலாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிதானமாக பொறுமையாக நீட்டாக பண்ணுறவங்ககிட்ட, லேத் ஒர்க்கில் வந்து நீட்டாக பண்ணுறவங்ககிட்ட கொடுத்தா சூப்பராக செஞ்சு கொடுப்பாங்க. இந்த ஸ்டோக் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சிலிண்டர் கிட்டு, தென் கார்பரேட்டரு, சைலன்சர் இதெல்லாம் வந்து ஒரிஜினல் இருந்தால் மட்டும்தான் இந்த ஸ்டோக் வந்து நமக்கு கிடைக்கும். தென் பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரு மஃப்ளர் போட்டால் இந்த காயின் சவுண்ட் அப்படின்னு ஒன்று சொல்கிறோம் இல்லையா, அது வந்து கிடைக்கும். டோன் எப்படி இருக்கு பாருங்க, வேற லெவலில் இருக்கு. ஹாரன் அதை விட அப்படியே ஹாரன் அடிச்சா ஒரு கார் ஹாரன் அடிக்கிற ஃபீலிங் இருக்கு. அல்லது ரேஸ் பைக் ஓட்டுற மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக கோகுல் கிட்ட வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க, இந்த வண்டியை சேல் பண்ணுறீங்களா கொடுக்குறீங்களா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஆனால் கோகுல் வந்து இது தரமாட்டேன், நான் நிறைய செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து கோகுல் சொல்லியிருக்கேன். அப்படியே இந்த மாதிரி வண்டியை ரெடி பண்ணிட்டு யாருக்காவது கொடுக்க தோணுமா? ஐயோ
பாருங்கள், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனே ஃபாலோ பண்ணாத லாரிக்காரங்க. ஓகே, நம்ம இந்த டைவர்ஷனில் கீழே இறங்கி மறுபடியும் வந்து ஒரு யூடர்ன் எடுத்து ப்ரோ கிட்ட கொண்டு போய் வண்டியை கொடுத்துடலாம். பா ரசனை வேணுங்க. இந்த மாதிரி வண்டியை ரெடி பண்ணுறதுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், டேஸ்ட் இருக்கணும், டப்பும் இருக்கணும். இது ரெண்டும் இருந்தால் தான் வந்துட்டு நம்ம இந்த அளவுக்கு வந்து மேக் பண்ண முடியும். எல்லாராலையும் வந்து இந்த அளவுக்கு செலவு செஞ்சு வண்டியை வச்சுக்க முடியுமா அப்படின்னு வந்து நம்ம சொல்ல முடியாது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா நிறைய பேர் ரெடி பண்ணியும் இந்த மாதிரி ஓட்டுறாங்க. சிலர்லாம் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணாமலே, வண்டி அவுட்லுக் இல்லாமலே கூட இந்த மாதிரி வந்து இன்ஜினை மட்டும் நல்லா டெப்த் பண்ணி, கார்பரேட்டரு நல்லா டியூனிங் பண்ணி, ஒரு ஜப்பான் சைலன்சரை பிடிச்சி வண்டியை டெப்த்தாக வச்சுக்குவாங்க. எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ஹேண்டில் மார்க் வந்து நல்லா வாட்டமாக இருக்குது, ஓட்டுறதுக்கு அகலமாக இருக்குது இல்லையா. ஒரிஜினல் ஹேண்டில் பாரை வந்து ஒரிஜினல் ஹேண்டில் பாரை விட இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அகலம் ஜாஸ்தியாக இருக்கனால ஆடிது. உங்களுக்கு டேர்ன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஆனால் ஓட்ட தான் இது கொஞ்சம் பழகும். பழகிட்டா ஈஸியாக இருக்கும். நான்லாம் பார்த்திங்கன்னா நடுவில் ஒரிஜினல் ஹேண்டில் பார் போட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஆர்டி இதுவும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன், நிறையா நாள் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் இவர் ஏதோ ஒரு ஸ்டிஃபாக இருக்குது. இந்த பார் வந்து இவர் ஒர்க் பண்ணதுனால ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். பாருங்களேன், டோன் பாருங்களேன், வேற லெவலில் இருக்குது டோன். நம்ம ஒரு முறுக்குனாவே நம்மளை அப்படி பார்க்குறாங்க. நம்ம ஒரே ஒரு தருமபுரி, ஒசூர், ஹைதராபாத், நம்ம அந்த பைபாஸில் இப்போ போயிட்டு இருக்கோம். எனக்கு வார்த்தையிலே வர மாட்டேங்குது வண்டியை ஓட்ட வண்டி ஓட்டுற இன்ட்ரெஸ்ட்ல நிஜமாலுமே சொல்றேன், எனக்கு பேசவே வரல. அல்ல
அழுது அழுது அழுது. ஹோட்டல் கிராண்ட் எசென்சியா. ஓகே, நியர்பை நம்ம வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இந்த பாலம் ஏறி இறங்கினா அகெயின் வந்துட்டு நம்ம மீட் பண்ண பிளேஸ் வந்துடும் நினைக்கிறேன். இந்த மாதிரி ரோடு ஜாயிண்ட் ஆகிற இடத்துலலாம் கொஞ்சம் பொறுமையாக வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஹைவேஸ்க்கெலாம் இந்த மாதிரி ஹாரன் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சும்மா சாதாரண கம்பெனி ஹாரன் வந்து நம்ம அடித்தோன்னா இவங்களாம் நகர மாட்டாங்க. இந்த மாதிரி ஜெர்மன் ஹார்மன் போட்டு அடித்து நவுத்தணும். இல்லை, நிஜமாலுமே இந்த ஹாரன் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் பார்க்க வைக்குது. ஆக்சுவலாக ப்ரோ வந்து இதுக்கு தனியாக வந்து ரெடி பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். நல்லா டயோடு பேட்டரிலாம் நல்லா பெருசு போட்டு டைனமோலாம் எல்லாம் ஆல்ட்ரு பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஹாரன் பார்த்திங்கன்னா சாதாரண ஒரு பேட்டரிக்கு வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு வந்து எனக்கு தெரியல. இதுக்கெல்லாம் வந்து இந்த ஹாரன் வைக்கிறதுக்கெலாம் வந்து ஃபுல்லாக வந்து நம்ம ஒர்க் பண்ணணும். ஒர்க் பண்ணால் மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி ஹாரன் செட் பண்ண முடியும். இவ்வளோ நேரம் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு இவர் என்கிட்ட என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணார்னு கூட நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். ஆக்சுவலாக இவர் வந்து எல்லாமே என்கிட்ட வண்டியோட கம்ப்ளீட் ஸ்பேர்ஸ் என்னென்னு சொல்ல போனால் ரப்பர் கிட்டு, போல்நட் கிட்டு, ஒயரிங் கிட்டு, தென் கேபிள் கிட்டு, ஆயில் சீல் கிட்டு, பேக்கிங் கிட்டு எல்லாமே என்கிட்ட வந்து கிட்டாக தான் இவர் வந்து கலெக்ஷன் பண்ணார். டயர் டியூப் வந்து என்ன போடலாம் அப்படின்னு வந்து என்கிட்ட கேட்டார் இவர். டயர் செட் வந்து நான் அவர்கிட்ட சொன்னது என்னென்னா மெச்லின் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து நான் சொன்னேன். அதனால் மெச்லின் வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. இண்டிகேட்டர்ஸு, மீட்ரு பாக்ஸு, பைலட் பாக்ஸஸ்ஸு எல்லாமே, பம்பர்ஸு, பம்பர் டு பம்பர் ஆக்சுவலாக வந்து இவர் ஸ்பேர்ஸ் வந்து என்கிட்ட கலெக்ஷன் பண்ணார். ஐ திங்க் இவர் என்கிட்ட கலெக்ஷன் பண்ணது மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு 30-35 ரூபாய்க்கு வந்து ஸ்பேர்ஸ் மட்டும் என்கிட்ட கலெக்ஷன் பண்ணார். வண்டி வேறு லெவலில் இருக்குது. என்ன பீட்டு. அவர் ஆக்சுவலாக வண்டியை கொடுக்கும்போதே சொல்லிட்டாரு நல்லா ஓட்டி பாருங்க அப்படின்ட்டு. வண்டி பீட்டு வேறு லெவலில் இருக்குது ப்ரோ. சூப்பர் ப்ரோ, கலக்கிட்டீங்க. ரொம்ப டேஸ்டியாக ரெடி பண்ணியிருக்கீங்க ப்ரோ. ஓகே, மாசாக இருக்குது வண்டி. வண்டிக்கு ஏதாவது பேர் வச்சுருக்கீங்களா? ஓ, கோகுல்னு வச்சுருக்கீங்க. உங்கள் பேர்? சூப்பர். பார்த்தீங்களா, நான் நின்று ஹெல்மெட்டில் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இருந்தாலும் என் பின்னாடி லாரி வந்துருச்சு. நல்ல வேலை, அந்த லாரி போயிடுச்சு. வா, சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமை. வண்டி வேறு லெவலில் இருக்குது. வழக்கம் போல் நம்ம ஸ்டைலில் சொல்லிட்டோம். இதுக்கு மேலே என்ன எக்ஸ்பிளைன் பண்ணின்னு தெரியல. இந்த டிசைன் வந்து ஆக்சுவலாக நான் ஒரு 2-3 இயர்ஸ் பேக்கே வந்து நான் டிசைன் ரெடி பண்ணிட்டேன். இதே டிசைனை வந்துட்டு அவரும் வந்து பண்ணியிருக்காரு. பட்டு நான் பிளான் பண்ணதை விட இவர் பண்ணியிருக்கிறது இன்னும் சூப்பராக இருக்குங்க பாருங்கள். அவர் வந்து பல்சர் டிஸ்க் பிரேக் அப்படியே செட்டாக ஆக்சுவலாக வந்து ஃபோர்க்கு, வீல் ட்ரம்மு, டிஸ்க் பிரேக்கு எல்லாமே வந்து அவர் செட்டாகவே மாற்றிருக்கிறாரு. இந்த டிஸ்க்குக்கு மட்டும் எவ்வளோ செலவாச்சு? 6 ரூபா. செகண்ட்ஸில் வாங்கி அரேஞ்ச் பண்ணிட்டீங்க? ஓ, செகண்ட்ஸில் வாங்கி இதை செட்டாக அப்படியே வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. 6000 ரூபா. அதாவது வீல் ட்ரம்மு, டிஸ்க்கு, ஃபோர்க்கு எல்லாமே செட்டாக வந்து எல்லாமே செட்டே 6000 ரூபா தானா? ஃபோர்க்கு, வீல் ட்ரம்மு, டிஸ்க்கு. சூப்பர், பரவாயில்லையே. கொஞ்சம் சீப்பாக தான் பிடிச்சிருக்கிறாரு எங்கேயோ. ஓகே, ஸ்பேர்ஸ்லாம் எல்லாமே பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து நம்ம கொடுத்தது தான். ஓஇ ஸ்பேர்ஸ் தான். கீ செட்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே செட்டாகவே வந்துடும். மெயின் கீ, சைட் லாக் கீ, டேங்க்கு கீ எல்லாமே பார்த்திங்கன்னா செட்டாகவே வந்துடும். இந்த ஹாரன் தான் வெளுத்து கட்டிச்சு. அடித்து பார்ப்போமா? அப்பா, வேறு லெவல் சவுண்டு. பைபாஸில் போகும்போது நம்ம ஹாரன் அடிக்கிற வெப்ப
நமக்கு அந்தளவுக்கு கேட்கல. பட் ஆனால் நிறுத்தி நம்ம ஹாரன் அடிக்கிறப்ப வேறு லெவலில் இருக்குது. சூப்பர் ரைட். ஓகே, இந்த வண்டியை பற்றி உங்களோட கமெண்ட்ஸ் வந்து கீழே வந்து உங்கள் ஃபீட்பேக்காகவும் சொல்லலாம், கமெண்டில் வந்து ரிப்ளையும் நீங்கள் பண்ணலாம். இதை தான் சொன்னேன், மிச்லின் டயர் ஃப்ரண்ட் அண்ட் பேக் சூப்பராக இருக்குது. ஓகே, நிக்கல் ஸ்பேர்ஸ் எல்லாமே சூப்பரு. இவங்க வந்து சில்வர் பெயிண்டிங்க்கு பதிலாக பார்த்தீங்கன்னா அப்பாச்சி கிரே, அதுலேயே மெட்டாலிக் கிரே பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த டேங்க்குக்கும் இந்த கிரேக்கும் வந்து ஒரு நூல் அளவுக்கு வித்தியாசம் இருக்குது. ரெண்டும் ஒரே கலர் பண்ணியிருந்தால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். மற்றபடி எல்லாமே வேறு லெவல் சூப்பர். ப்ரோ, மஃப்ளர் வந்து ஆல்ட்ரு தான் போட்டிருக்கீங்க இல்லையா? எஸ். ஆக்சுவலாக வந்து இது வந்து ஒரு காப்பர் மஃப்ளர்னு சொல்கிறார் அவர். வந்து நம்ம வழக்கமாக பண்ணுவோம் இல்லையா ஆல்ட்ரு மஃப்ளரு, அதிலே இவர் பார்த்தீங்கன்னா காப்பர் மஃப்ளர், அதாவது அந்த பைப்பை வந்து கட் பண்ணி காப்பர் பைப்பு வந்து அது இவ்வளோ அளவுக்கு வந்து திக்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திக்னஸில் எந்த அளவுக்கு லென்த்து வேணுமோ அந்த அளவுக்கு லென்த்து வச்சு அவங்க வந்து வெல்டிங் பண்ணி அந்த பைப் வந்து ஆல்ட்ரு பைப் வந்து உள்ளார போட்டிருக்காங்க. நம்ம கழட்டிலாம் காட்ட சொல்ல முடியாது, அவங்க போட்டிருக்காங்க. அதனால தான் பீட் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். ஓகே, வண்டி இது கோயம்புத்தூர் வண்டி இல்லையா? கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன். சூப்பர். நீங்கள் எத்தனாவது ஓனர்? 3வது ஓனர். இவர் வந்து 3வது ஓனர். ஓகே, வண்டி புக்கெல்லாம் கரண்ட்டு? சூப்பர். டாக்குமெண்ட் கரண்ட்டு, வண்டியும் சூப்பராக வச்சுருக்கிறாரு. ஓகே ப்ரோ, வண்டி சூப்பர், வேறு லெவலில் பண்ணியிருக்கீங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேங்க் டோர் கிரேசரு. இவரும் என்ன மாதிரி டேங்க் டோர் அப்பப்போ மாற்றுவாராம். நெக்ஸ்ட் டைம் டேங்க் டோர் மாற்றுறப்ப கண்டிப்பாக சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் அவர் மாற்றுறப்ப நம்ம மறுபடியும் வந்துட்டு வீடியோ ஷூட் பண்ண ட்ரை பண்ணலாம், கேட்கலாம். ஓகே, இன்றைக்கி வீடியோ இவ்வளோ தான். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு டான்னு வந்து நிற்கும். ஓகே, ப்ரோ வந்து கிளம்பிட்டாரு, நம்மளும் இப்போ கிளம்பலாம். தென் நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்கலாம், ஆனால் எங்களோட வண்டியை கூட நீங்கள் வீடியோவில் காட்டலாம் இல்லையா உங்கள் யூடியூப் சேனலில் அப்படின்ட்டு. சேலமில் இருக்கிறவங்க யாராவது இந்த மாதிரி வண்டியை வந்து ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தென் இன்ஸ்டாகிராம் வாங்க, இன்ஸ்டாகிராம் ஐடி பார்த்தீங்கன்னா RX டிசைன் மேக்கர் தான். கண்டிப்பாக வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க இன்ஸ்டாகிராமில். ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பாய் ஃப்ரம் RX டிசைன் மேக்கர்.